வணக்கம் நண்பா. மாஸ்க போடும் பக்கத்து டேண்டி உசுர காப்போம். கண்டென்ட்டே இல்லாம என்னடா பண்ணு மண்டெல்லாம் அப்படியே பிச்சுக்கிற அளவுக்கு இருந்தது. அப்பதான் யூடியூப்ல சும்மா ட்ரெண்டிங்ல தான் இருக்கு, நம்ம வீடியோ தான் வராது. ட்ரெண்டிங்ல இருக்க வீடியோ வந்து பார்க்கலான்னு போனா உட்காந்து இந்த வீடியோ அந்த வீடியோ இந்த டூர் அந்த டூர் இருந்துட்டு என்னடா இது இதெல்லாம் போட்டுருக்காங்கன்னு யோசிச்சா சரி கண்டென்ட் தானே. இல்லை நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கு, அதை பத்தி ஒரு வீடியோ போடும். ஃப்ரிட்ஜில் என்னடா வீடியோ போதுன்னு திருப்பி ட்ரெண்டிங்ல போய் பார்த்தா ஃப்ரிட்ஜ் டூரு பாத்ரூம் டூர்லாம் பண்ண முடியாது. நான் பாத்ரூம் எப்படி இருக்கணும் எனக்கு தெரியும். அதனால வாங்க ஃப்ரிட்ஜ் டூரை பார்க்கலாம். நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு என் ஃப்ரிட்ஜுன்னா டாப் டக்கரா இருக்காது. எப்பவுமே ஒரே மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா என் வீட்டு ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு நீங்க யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். வாங்க பாருங்க. இதான் நண்பா என் வீட்டான பொண்ணான ஃப்ரிட்ஜ். எங்க அப்பா காலத்துல வாங்கினது, எங்க அப்பா கல்யாணம் அப்போ வாங்கினது. வாங்க தந்து பார்ப்போம். பாத்தீங்கன்னா அப்பவுமே பேங்காவே இருக்கும் ஃப்ரிட்ஜ். எதுவும் வைக்க மாட்டோம். பாத்தீங்கன்னா காலியாவே இருக்கு. நான் எதுவும் வச்சுக்க மாட்டேன். கொஞ்சம் சுத்தமாவோட பல நான் வாங்கின மாதிரியே இருக்கு பாருங்க. ஒண்ணுமே இருக்காது. அடுத்தது இது வந்து கண்ட்ரோல் சுவிட்ச். மினிமம் மேக்ஸிமம் கூலிங் வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரீசரு. இல்லை நீங்கள் தேர்த்தி இருக்காது. நேற்று நைட்டை குச்சி காலி பண்ணிட்டா. அதனால இப்போ எம்டியாக தான் இருக்குது. அப்புறமா தான் போய் கடைக்கு வாங்கணும். அதுக்கப்புறம் அப்படியே கீழே வரலான்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா அப்படியே வெஜிடபிள்ஸாக கட் பண்ணி வச்சது. அப்புறமா சோம்பேத்தனம் அப்பப்போ கட் பண்ணி நிற்க முடியாது. அதனால அப்பப்போ தேவை அப்போ கட் பண்ணி வச்சா. பின்னாடி பார்த்தீங்கன்னா கேர்டு இருக்குது. அப்புறமே ஜில்லுன்னு சாப்பிட்றது பிடிக்கும். ஆனால் கேர்டு அவ்வளோ தக்காளி வச்சு தான் சமைக்க தெரியும். ஆனால் தக்காளி இது வந்து என்னது இது என்ன கருமான தெரியல. ஒரு சர்பத்து நினைக்கிறது நமக்கு அப்படியே வைப்போம். அது பார்த்தீங்கன்னா மிச்சம் வந்து போன குழம்பு நைட்டு சீரியஸ் ஆகும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சைடு எங்கே இருக்கு என்னோட பிடிச்ச வினிகரு அப்பப்போ யூஸ் பண்ணலாம். அப்போ கீழே வந்தால் மாவு இருக்கு. ஓகே. மற்ற இந்த சைடு என்ன மிச்சமான என் பால் இருக்கு. நைட்டு ஈவினிங் காஃபி போட்டு குடிக்க வேண்டியதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் அவ்வளோதான் எம்டியாக வித்தியாசமாக அவ்வளோ வச்சிருக்கேன். தக்கு மீந்து பண்ணனால இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே எம்டியாக தான் இருக்கும். அப்படிதான் கீழே வந்து பார்த்தா அது வெஜிடபிள்ஸ் எடுத்து அங்கேயும் ஒன்றுமே இல்லை. தக்காளி தவிர எனக்கு வேறு எதுவும் சமைக்க தெரியாதனால வெறும் தக்காளி மட்டும் தான் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃப்ரீசர் அப்படியும் ஒன்றுமே இருக்காது. அவ்வளோதான் நண்பா. என் ஃப்ரிட்ஜில் எதை விட்டா வேறு எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வேற என்ன டூர் போனோம்? பெட்ரூம் டூரு, டாய்லெட் டூர் வேணா அதை ஆரம்பிச்சு எந்த டூர் வேணா கேளுங்க. நாயை வச்சு அதை ஒரு டூர் வந்து என் பில்லோ டூர், பெட்ரூம் டூர், ஆல்ரூம் டூர் எது வேணா கேளுங்க. கமெண்ட்ல போட்டு